Hi, hello friends, welcome to my anime channel Star and Me. Today we are going to talk about jade dynasty season 1 episode 7. So I'm going to tell you about this video. If you are watching this video, I'm already going to check the episode. So check the point. Then you will know how to do it. If you like this video, you like it. If you subscribe to the video, you can subscribe. If you are watching anime, you can share it. Sorry, this is the intro. Let's start the episode. One hero, it depends on the flute married the day. Idana, Pratikamo Ruagne, Abdin Solo Ruise, Wo, Apanania, the Yenakasinja, Ama Yena, the Linger, Adunmili, the Yen, the Yanga Carte, Apridina, Nala Futarmo, Seri Yenakasinja, the Nala Unavia the Carte, okay, the Piana Pandra, Vega Vecchi beef, Carl and Soup, one of Grumbo Pritchet tofu, Yella Mirke, Adipo, Idapar, Abdi Yenakta, Adala, hey, Adana Parkland and Nanchi Trigia, Taguan, on Pritikan Gudipandra, hey, Apriva Fasta, yay, Adena Marke Pagria, the Olinga and Kudra. நான் லிஞ்சிங்கியோ தாய் அங்கிள் உங்களுக்கு வணக்கம் அப்புறம் இந்த மாஸ்டர் கட்லீட்டா என்னவோ மாஸ்டர் காங்சான் தான் இப்ப நோபல் நினைச்சிட்டு இருக்கானா தாஜி பீக்கு சேதி அனுப்புறீங்க ஆனாலும் அத தகவல் தரேன்னு சொல்றீங்க அப்படின அவர் சொல்லும்போது இவ தடுக்க ஏய் என்ன தடுக்காத அவனோட மானவர்கள் நீங்கலாம் அவன மாதிரியே முரட்டுத்தனமா இருக்கீங்க அங்கிள் தியான் இந்த மாஸ்டர் சும்மா ஆர்டர் தான் சொல்ல சொல்லிருக்காரு அது என்னன்னா 7 ரிஞ்சின்ல நடக்கிற விவகாரங்கள் எல்லாத்தையும் என்ன ரிப்போர்ட் பண்ண சொல்லிருக்காங்க அதனால தான் நாங்க இங்க வந்திருக்கோம் உங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம் இல்ல அப்படி தியான் அங்கிள் உங்ககிட்ட சொல்றதுக்கும் எங்க கிட்ட ஒண்ணு இருக்கு ஓ அப்படியா அது என்ன Pretty important. Sorry, Apanani Unmeave, Talupik and Noki Varalawe, Apadia Unadamarkin and Anukagra. At the 7 region in Ula, Santa Pertina Pace underga. Yena, Santa Yoda Vidila, Martang Kondundranga, Anala, the Ungulkun Terivikra. Abdil Adi Nangulke, Solopora and Tian Mama. Oh, rules la Martang Kundundurkangla. Yungian Peak, Yale Pirilo Longuku Santaya. Very Apanali Apula rules the Nergun. Aparedic and the Mutha Paya Kangchan Matana, Adi Uncle Tian. Yungian Peak, Ur Nutra and Kalama, Narthapatu and the Trigge, Hingita, I Rupna. கிட்ட இருக்காங்க அப்படி கிராண்ட் மாஸ்டர் அப்புறம் முக்கியமான பெரியவங்களால இது செலுத்து வருது அதுக்கு அப்புறம் இந்த மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர் கூட கூட கலந்து உரையாடுனாரு அதுக்கு அப்புறம் தான் சண்டையில கலந்துக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கலாம்னு முடிவெடுத்தாங்க அங்கே இருக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கணுமா ஆமா இதுக்கு முன்னாடி நடந்த டூயல் ஆஃப்ல 7 ரீஜியன்ஸும் ஆளாளுக்கு 4 பேர் அனுப்புனது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு ஆனா அப்ப கூட ஜாங் பீக்ல அதிகமா 4 பேர் அனுப்புனாங்க அதனால ஒருவேளை இப்படி மாத்திடறாங்களா சரி ஓகே நாங்க அதிகமாவே இந்த தடவை அனுப்பி வைக்கிறோம் சரி மேடம் ஷூ அப்படியே எங்களோட செட்ல தான் நிறைய பேர் கடினமா Grandmaster number Adanada Nangayaro, in the talent Elekam Irkunaka, Yale region, at least Tombos Viria, the Anaposalir Kanga. Abdi Jang Piklamoto, Aruthin Albir Pangir Kanga, Adi Melo Orthakuda, Anupesi Trikanga, Avangala, first R round, Portipor the Kagavi, and Aria Portipor Vindirku. Upna 9 finalist Tripangan, Langshow Peak, Lavangala, Jang Peak, order in the second place Lerkangala, Kangshang, Butti Salida. Upna, the Olympic Lavangala, Sunday, poor Adamidilla, Uncle, he the Grandmaster of the Moody Sanjanga. Now, Abdi Solari. Dey, Zinc you! Abni hero kathittu odi vera. See you fan? Master. Madam. Zinc you, nee eppadi inga vandha? See you fan. அது யாரு எதுக்காக இவ்வளவு அவசரமா வந்த லிங்கர் இவன் லிங் சிங்கியோ இவனும் என் கூட தான் கிங்கிங் மலைக்கு வந்தான் சரி ஓகே நீங்க எல்லாருமே தாலு பீக்ல இருந்து சண்டை போட கிளம்பலாம் ஜென் டெம்பிளுக்கு தயவு செஞ்சு உங்க மானத்தை காப்பாத்திக்கோங்க அப்படியே உங்க நம்பரை அவங்கள மகிழ்ச்சியா வச்சுக்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தலை வணங்க சரி ஓகே நீங்க தான் லிங்கரா ஏ குய் இவனை நீ இதுக்கு முன்னாடியே பாத்திருக்கியா ஆமா லிங்கர் திறமையானவங்க தானே சோ அதனால கிங்கிங்ல உள்ள எல்லாருக்குமே இவங்களை தெரியும் அதனால எனக்கும் தெரியும் அவ எல்லாத்தையுமே சீக்கிரமா கத்துக்கிட்டான்னு அவங்க தைஜி சுவாங்க இந்த லெவல ரீச் பண்ணிட்டாங்கன்னு கூட தெரியும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் எனக்கு வெக்கமா இருக்கு இந்த 7 ரீஜியன்ல நடக்கிற சண்டையில நீங்க நிச்சயமா பிரகாசிப்பீங்க லிங்கர் அதுக்காக நான் ஆவலோட காத்திருக்கேன் குயி நீங்க ரொம்ப அன்பா பேசி அப்பள இவங்க ரெண்டு பேசிட்டு இருக்க ஷியோ ஃபேன் என்ன சுத்தி காட்ட முடியுமா சரி லிங்கர் நீ வரியா மேல குட்டு போ நான் அப்புறமே உன் கூட வரேன் அப்படி சொல்லிட்டு அவ அவங்க கூட பேசிட்டு இருக்க ஹீரோ அவனை பார்த்துட்டே நிக்கிறான் வா ஷியோ ஃபேன் போலாம் அப்படி சொல்லிட்டு சிங்கியோ அவனை கூட்டி வந்தற சிங்கியோ நம்ம கடைசியா சந்திச்சு 5 வருஷம் கிட்ட ஆயிருச்சுல நீ எப்படி இருக்க அவ்வளோ மோசலாம் இல்ல நான் ட்ரெய்னிங் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன் சரி ஏதாவது உனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா நம்ம கிராமத்துக்கு நடந்த சோகத்தை பத்தி ஏதாவது தகவல்
அப்படிலாம் இல்லடா, அந்த இடியை பார்க்கும்போதெல்லாம் இன்னுமே எனக்கு பயமாக தான் இருக்குது. அதை பார்த்த உடனே திடீர்னு அது நடந்துருமோன்னு சொல்லிட்டு நான் மயங்கிடுறேன். அப்படின்னா அந்த செயலை பற்றி இன்னும் எந்த முன்னேற்றமும் இல்லைல்ல, நான் அவங்கள இழந்தது போலேயே உணர்றேன்டா. ஷியோ ஃபேன் வா, இப்போ நீ என்கிட்ட சவால் இடுறா. ஓ, இந்த தடவை கண்டிப்பாக நான் தான் வின் பண்ணுவேன். சரி, அதையும் பார்த்துடலாம், கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தயாராக ஹீரோ அந்த மரக்கத்தையும் வீசுகிறான். ஏய், இதை நீ இன்னும் வச்சிருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏய், பேசுனது போதும், சண்டைக்கு வா. உங்ககிட்ட நான் ஈஸியாக போட்டி போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்க, கட்டையில் அடித்த ஃபோர்ஸே ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கு. ஜாங் சியோ ஃபேன் அப்புறம் லிஞ்சிங்கியோ இவங்களுக்கு நடுவில் நடக்கிற 99th சண்டை கண்டிப்பாக நான் அவனை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனை ஃபோர்ஸ் அடிச்சிட்டே இருக்க, அவனும் தடுத்துட்டே இருக்க. ஹீரோட சப்போர்ட்டுக்கு நம்ம மங்கி பையனும் டாகியும் கத்துறாங்க. அப்படியே அவனும் தடுத்துட்டே இருக்க, ஹீரோ விட போறதா இல்லை போல, தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கான். அப்படியே அவன் பின்வாங்க, அப்படியே ஹீரோ ஜம்ப் பண்ணி அடிக்க, அவனும் செவர் நோக்கி ஓடி போய் ஹீரோக்கு பின்னாடி வந்துடுறான். அப்படியே ஹீரோ தொடர்ந்து அடிச்சிட்டே இருக்க, பைபிள் அவனோட எனர்ஜி கொண்டு வந்து ஹீரோ ஒரே அடி விழுந்துட்டான். சரி வா அப்படின்ட்டு கையை கொடுக்க ஒரு சத்தம், ஏய் நீ எதுக்காக அவனை கொடுமைப்படுத்துற அப்படின்ட்டு லிங்கர் அவனை அட்டாக் பண்ண, ஏய் லிங்கர் ஷியோ ஃபேன் பார்த்தேந்திரி, அவளு பீக்குக்கே வந்து உன்னை யாரும் கொடுமைப்படுத்த நான் அனுமதிக்க மாட்டேன்டா அப்படின்னு அவன் அட்டாக் பண்ண, ஹீரோவும் பேரை கத்த, இவன் என்னன்னா ஓடுறான். அவ திரும்பியும் அட்டாக் பண்ண, திரும்பவும் தப்பிச்சுட்டு ஓடுறான். அப்படி இவன் திரும்பவும் அட்டாக் பண்ண, துணியை பிடிச்சிட்டு இவன் சுத்தி சுத்தி தப்பிக்கிறான். அப்படியே அந்த துணி இழுத்துட்டு பஞ்சு அடிக்கலான்னு பார்க்க தடுத்துறா. அப்படியே தடுத்துட்டே இருக்க, ஒரு பஞ்சு மட்டும் பேஸ் கிட்ட வர, அப்படியே இவன் பின்வாங்கி தப்பிச்சிடறா. அப்படியே இவனும் பறந்து வந்து பஞ்சு வைக்க வர, இவன் அதை நல்லாவே தடுத்துறா. அப்படியே அவன் தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்க, இவனும் தடுத்துட்டே இருக்கா. அப்படியே ஒரு கட்டத்துல இவனோட கியூ எனர்ஜி வச்சு அவன் அடிக்க, அவன் தடுத்ததுக்கே பின்னோக்கி போயிடறான். அப்படியே நடுவில் நீதி இருக்கும் அது இருக்கிறதே டீமன்ஸையும் காட்ஸையும் கொல்லதான். அப்படின்ட்டு அவன் அந்த டிராகன் ஸ்கில்ல யூஸ் பண்ண, அரக்கனா இருந்தாலும் சரி காடா இருந்தாலும் சரி கொல்லதான் அப்படின்னு அவன் அட்டாக் பண்ண போக, ஹீரோ கத்த அவ பயப்பட அப்படி இந்த எபிசோட் முடியுது. கைஸ், பட் இந்த எபிசோட்ல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் பிடிக்கலங்க. யாரோ ஒருத்தன் வந்துட்டான்னு சொல்லிட்டு ஹீரோக்கு என்ன சொல்லிட்டா பாத்தீங்களா? ஆனா அவர் கன்ஃபர்மேஷன் வந்துருச்சுங்க. க